ராமநவமி திருநாளை முன்னிட்டு ஒடிஷாவின் பூரி நகரைச் சேர்ந்த உலக புகழ்பெற்ற மணல் சிற்ப கலைஞர் மனஸ்குமார் சாஹூ ஒரு சிறப்பு சிற்பத்தை உருவாக்கியுள்ளார். இதில் நம்பிக்கை, பக்தி மற்றும் ஆன்மீக கருத்துக்களை மையமாக கொண்டு ராமரின் வாழ்க்கை மற்றும் மகிமை தத்துரூபமாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. இந்திய கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகத்தை கௌரவிக்கும் வகையில் அமைந்துள்ள இந்த கலைப்படைப்பு காண்போரின் கவனத்தை கவரும் வகையிலான காட்சி அமைப்புகளுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. இதேபோல் ஒடிஷா மாநிலம் புவனேஸ்வரத்தைச் சேர்ந்த நுண்கலைஞர் எல் ஈஸ்வர் ராவ் அயோத்தி ராமாயண கோவிலின் மிகச்சிறிய மாதிரியை உருவாக்கி அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளார். வெறும் 4 அங்குல உயரம், 3 அங்குல அகலம் மற்றும் 4 அங்குல நீளம் கொண்ட இந்த நுணுக்கமான கலைப்படைப்பை வடிவமைக்க அவருக்கு 7 நாட்கள் ஆகியுள்ளன. உத்தரப்பிரதேச மாநிலம் மொராதாபாத்தில் ராமநவமி திருநாளை முன்னிட்டு பள்ளி மாணவர்கள் ஒன்றிணைந்து ராமரின் பிரம்மாண்ட உருவத்தை கோலமிட்டுள்ளனர். இது அங்கு வருவோரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ளது.